இந்த வீடியோவில் ஃபியூஷன் 360ல மில்லிங் 2D டூல் பாத்தில் 4 அண்ட் சர்க்குலர் டூல் பாத் எப்படி ஜென்ரேட் பண்ணுறது சொல்லி பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிளியரன்ஸ் கேட்டு ப்ரோக்ராம் எவ்வளோ மேலே ஸ்டார்ட் ஆகணும் எவ்வளோ மேலே முடியும்னு சொல்லி கண்ட்ரோல் பண்ணுறது. ரிட்ராக்ஷன் செலெக்ஷன் டைப் வச்சு கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகுது, அதே இடத்துல முடிஞ்சிடுது. இந்த ரிட்ராக்ஷன் கைட் வந்து எவ்வளோ ரிட்ராக்ட் ஆகி போகணும்னு சொல்கிறது. இப்போ 5 ரிட்ராக்ட் ஆகி போகுது. இது 10 கொடுத்தீங்கன்னா 10 ரிட்ராக்ட் ஆகி போகும். வந்து ஹைட் அதிகமாக இருக்கும். இந்த 50 கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். இப்போ ஹைட் அதிகமாகிடுச்சு. இது மாதிரி ரிட்ராக்ஷன் எவ்வளோன்னு சொல்லி கொடுத்துக்கலாம். இது வந்து எந்த இடத்துல இருந்து கூட கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டாக்குக்காண்டி வருது, மாடலுக்காண்டி வேணால் மாடலுக்காண்டி கொடுத்துக்கலாம், இல்லை ஒரு இடத்த செலெக்ஷன் பண்ணி கொடுக்குறேன்னா கூட கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகிறது வந்து இந்த 0 ரன் ஆகுது. மேலே ஒன்றுமே மேலேருந்து ரன் ஆச்சுன்னா டூல் வந்து ஃப்ரீயாக ரன் ஆகும் அப்படின்னா கூட கொடுத்துக்கலாம். ஹோல் டாப்லேருந்து எவ்வளோ மேலேருந்து ரன் ஆகுன்னு சொல்லி கொடுக்குறது. நான் எக்ஸாம்பிள் 12 கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னா ஹோல் டாப்லேருந்து 12 மேலேருந்து ரன் ஆகி வருது. இது மாதிரி எவ்வளோ மேலேருந்து ஸ்டார்ட் ஆகுன்னு சொல்லி கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஹோல் டாப் கொடுக்குறது தான் கரெக்டாக வரும். மற்ற இடம் செலெக்ஷன்லாம் பண்ணீங்கன்னா கரெக்டாக வராது. ஏன் சொல்றீங்கன்னா செலெக்ஷன் பண்ணீங்கன்னா இந்த இடத்த செலெக்ஷன் பண்ணினா எல்லாமே ஒரே லெவலில் வரும். இது மாதிரி ரெண்டாம்போது நமக்கு டைம் அதிகமாகும். அதனால ஹோல் டாப் கொடுத்தா தான் ஹோல் இருக்கிற ஹைட்லேருந்தே கால்குலேட் பண்ணோம். செலெக்ஷன் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி இவ்வளோ ஹைட்லேருந்து வர நமக்கு டைம் அதிகமாகும். அதனால ஹோல் டாப்பே கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாட்டம் வந்து எவ்வளோ போகணும்னு சொல்லி கண்ட்ரோல் பண்ணுறது. இந்த மாடல் ஆஃப் பண்ணிடுறோம். இப்போ மாடல் உள்ள ஃப்ரண்ட் பேஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ டெப்த்து பார்த்தீங்கன்னா இந்த ஹோலோட டெப்த்துக்காண்டி கரெக்டாக ரன் ஆயிருக்கு. எனக்கு வந்து -20 வேணும்னா -20 கொடுத்தீங்கன்னா -20 வரை கிரியேட் பண்ணி கொடுக்கும். பார்த்தீங்கன்னா ஹோல் பாட்டம் -20 கொடுத்தனால -20 வரை ரன் ஆகுது. இப்போ 0 கொடுக்குறது தான் சேஃபு. ஸ்டாக் வைக்கிறேன்னா ஸ்டாக் 1 மேலே நிப்பாட்டிக்கலாம். இது செக்ஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னும் கிளியராக தெரியும். எக்ஸாம்பிள் இதை செக்ஷன் பண்ணி வச்சிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஹோல்லேருந்து -20 டெப்த் வரை கீழே வந்திருக்கு. இதை எடிட் பண்ணுறோம். ஹோலில் வந்து 20 ஸ்டாக் வைக்கணும்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா 20 ஸ்டாக் வச்சிடும். இந்த ப்ரொஃபைலுக்கு வந்து ஃபுல்லாக ரன் ஆகாது. இது மாதிரி ஹோல் பாட்டத்தில் வந்து ஸ்டாக் வைக்கணுமா மைனஸ் பண்ணணுமான்னு கால்குலேட் பண்ணிக்கலாம். இல்லை செலெக்ஷனில் போயிட்டு கூட எல்லாமே இந்த டெப்த் வரை ரன் ஆகுன்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி டெப்த் வரை ரன் ஆயிரும். எப்பவுமே இந்த 4 ட்ரில்லு ரன் ஆகும்போது ஹோல் டாப்பு பாட்டத்தை வச்சு கண்ட்ரோல் பண்ணுறது தான் சேஃப்டி. அதனால் அதுக்கு ஏற்றாப்புல கொடுத்துக்கலாம். அதனால 0 கொடுத்துட்றோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டாலரன்ஸ் இது கம்மியாக கொடுத்துக்காங்க. அதான் அக்யூரசி அதிகமாக இருக்கும், ஃபினிஷிங்கும் நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டெப்த் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஆங்கிள் வந்து 2 டிகிரி இருக்குது. 10 டிகிரி கொடுத்தி அப்படின்னா 10 டிகிரிக்கு ஏற்றாப்புல வரும். இப்போ பார்த்தீங்கன்னா டெப்த் அதிகமாக எடுத்திருக்கு. எனக்கு வந்து ஆங்கிளில் கண்ட்ரோல் பண்ண வேண்டாம், எம்எம்ல கண்ட்ரோல் பண்ணணும்னா அன்டிக் பண்ணிட்டீங்கன்னா பிச்சுன்னு வந்துடும். அதுக்கப்புறம் எம்எம்ல கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இவ்வளோ 10 12 சொல்லி கொடுத்தீங்கன்னா அந்த எவ்வளோ கொடுக்குறோமோ அதுக்கேற்றாப்புல டெப்த்தாக கட்டு வரும். ஆங்கிளில் கொடுத்துக்கலாம், இல்லை எம்எம்ல கொடுத்துக்கலாம், நம்மளோட விருப்பம் தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காம்போசிஷன் டைப் கேட்குது. கம்ப்யூட்டர் கொடுத்தீங்கன்னா நார்மலாக டூல் பாத் வந்து ஜென்ரேட் பண்ணி கொடுத்துரும். எந்த டி ஆப்செட்டுமே கொடுத்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. இதே கண்ட்ரோல் வியர் இன்வெஸ்ட் வியர் கொடுத்தீங்கன்னா டி ஆப்செட்டில் கொடுத்து கண்ட்ரோல் பண்ணுறாப்புல இருக்கும். ப்ரோக்ராமில் வந்து G41 42 வந்து ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். இது நம்ம ரெக்யூர்மெண்ட் இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லாட்டி கம்ப்யூட்டர் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மல்டிப்ளை பாஸ் கொடுத்தி அப்படின்னா நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் த ஸ்டெப். இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா இந்த ஹோலில் ரன் ஆகும்போது 2 ஸ்டெப்பும் வந்திருக்கு. 2 கொடுத்தனால 2 வந்திருக்கு. 3 கொடுத்தீங்கன்னா 3 ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். அதனால முடிஞ்ச அளவு ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். இதே 5 கொடுத்தீங்கன்னா அதனால ஜென்ரேட் பண்ண முடிஞ்சா ஜென்ரேட் பண்ணும், இல்லை ஜென்ரேட் பண்ணாது. இது அவுட்டில் செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். எக்ஸாம்பிள் இந்த மாடல் செலக்ட் பண்ணுறேன், ஆன்டிக் பண்ணிட்டு இதை ஹேட் பண்ணிடுறோம். இதை செலக்ட் பண்ணினா 5 பாஸ் கொடுத்தோம்னா வெளியில் 5 பாஸ் ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். இது மாதிரி எத்தனை பாஸ் வேணும்னு சொல்லி நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். சேம் டைம் இருக்கிறனால எல்லாம் ரன் ஆகுது. ஒவ்வொரு பாஸுக்கும் எவ்வளோ கேப் இருக்குன்னு சொல்லி இந்த இடத்துல கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸ்டெப்பும் இல்லை 10 கொடுத்தீங்கன்னா 10 ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும் கேப்பு. இப்போ 10 எடுத்திருக்கு. டாப்பி வச்சு பார்த்தா கிளியராக தெரியும். இந்த ப்ரொஃபைலுக்கு வந்து எக்ஸாம்பிளுக்கு கிரியேட் பண்ணியிருக்கிறேன்.
இந்த மாதிரி ரெக்ரூட்மெண்ட் இருந்துச்சுன்னா மல்டி பாஸ் கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் பாஸ் டிக் பண்ணியிருந்தீங்கன்னா இது வந்து டூல் வந்து ஃப்ளூயிட் வந்து லென்த்தாக இருக்குன்னா யூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிள் 0.1 ஸ்டாக் வச்சீங்கன்னா மேலே உள்ள டூல் பார்த்தோன்னா 0.1 ஸ்டாக்குக்காண்டி ஜென்ரேட் ஆகும். லாஸ்ட் பாஸ் மட்டும் இங்கே என்ன ஸ்டாக் வைக்கிறோமோ அதுக்காண்டி ஜென்ரேட் ஆகும். எதுவும் கொடுக்கலன்னா 0காண்டி ஜென்ரேட் ஆயிரும். லாஸ்ட் பாஸ்க்கு எவ்வளோ ஸ்டாக் வைக்கணும்னு சொல்றது. இதெல்லாம் 0.8 வச்சோம்னா டூல் தாங்காது. நம்ம டூல் ரெக்யூர்மெண்ட்டுக்கு ஏற்றாப்புல 0.5 வேணா வச்சுக்கலாம். லாஸ்ட் பாஸ் வந்து டோட்டல் டேப்பர் வால்யூமே எடுக்கும். கீழே பார்த்தீங்கன்னா தெரியும். டாப்பி வச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கிளியராக தெரியும். ஒரே ஒரு பாஸ் தான் ரன் ஆகும். இது மாதிரி ஒரு பாஸ் ஃபினிஷிங் பாஸ் வேணா கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரிப்பீட் பாஸ். இதே ரிப்பீட் பாஸ் ஜென்ரேட் பண்ணியன்னா ரன் பண்ண ப்ரோக்ராமே திருப்பி ரன் ஆகும். இது வந்து மல்டி பாஸ்ல இருந்தாலும் திருப்பி ரன் ஆகும். நாலுமும் கொடுத்துட்டு ஓகே பண்ணினா திருப்பி ரன் ஆன டூல் பார்த்தே ரன் ஆகும். டயம் அதிகமாகும். ரன் பண்ணுறது வந்து ரிப்பீட்டாக ரன் ஆகணும்னா கிளிக் பண்ணிக்காங்க, இல்லாட்டி தேவையில்லாட்டி 0 பண்ணிக்காங்க. இது வந்து கட்டிங் டைரக்ஷன் கிளைமா கன்வர்ஷன் சொல்லி கொடுக்குறது. அடுத்து ஸ்டாக் வைக்கிறேன்னா வச்சுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ரேடியல்னா எக்ஸோயில் மட்டும்தான் வைக்க முடியும். எக்ஸோயில் எவ்வளோ ஸ்டாக்னு சொல்லி வச்சுக்கலாம். ஜெட்டில் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல தான் கண்ட்ரோல் பண்ணுறாப்புல இருக்கும். இது மைனஸ் பண்ணிக்கலாம், ப்ளஸ் பண்ணிக்கலாம் நம்மளோட ரெக்ரூட்மெண்ட்டுக்கு ஏற்றாப்புல. போலாக இருந்தாலும் பாஸாக இருந்தாலும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லிங்கிங். இது ஏற்கனவே பேசிங் டூல் பாத்தில் எக்ஸ்பிளைன் பண்ணாப்புல தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சேஃப் டிஸ்டன்ஸ். ரிட்ராக்ட் ஆகும்போது மாடலுக்கும் டூலுக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் கேப் இருக்குன்னு சொல்லி கேட்குது. 10 கொடுத்துக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லீட் இன் லீட் அவுட் ஆகும்போது எப்படி வேணும்னு சொல்லி கேட்குது. இந்த டூல் பார்த்தீங்கன்னா வெர்டிக்கலாக பிளஞ்ச் ஆகிட்டு போகுது. வெர்டிக்கல் வேணும்னா கொடுத்துக்கலாம், தேவையில்லாட்டி அன்டிக் பண்ணிக்கலாம். இப்போ 0.8னால 0.8 இருக்குது. இது 5 கொடுத்தீங்கன்னா 5 ஏற்றாப்புல டேப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா 5 ஏற்றாப்புல ரேடியஸ் அதிகமாக இருக்குது. தேவையில்லாட்டி 0 பண்ணிடலாம், வெர்டிக்கலாக வேண்டாட்டி. ஹரிசாண்டலாக போகும்போது ஆருக்கு வந்து லைட்டாக இருக்குது. 5 கொடுத்தீங்கன்னா 5 ரேடியஸ்காண்டி ஃபார்ம் பண்ணி கொடுக்கும். இது எவ்வளோ லென்த்து வேணும்னு சொல்லி கேட்குது. லீனியர் மூவ்மெண்ட்டு 5 கொடுத்தீங்கன்னா 5 வெளியில் எக்ஸ்டெண்ட் ஆகிட்டு ரிட்ராக்ட் ஆகி வரும். அதே நம்ம ரெக்ரூட்மெண்ட்டுக்கு ஏற்றாப்புல கொடுத்துக்கலாம். இது மேக்ஸிமம் 0.8 0.2 கொடுத்தாலே போதும். இது எப்போ ஒர்க் ஆகும் அப்படின்னா அந்த மாதிரி ஹோலில் ரன் ஆகும்போது யூஸ் பண்ணிக்கலாம். இதை டிக் பண்ணிட்டேன்னா ஹோல் சென்டர் ஸ்டார்ட் ஆகிட்டு ஹோல் சென்டரில் ரிட்ராக்ட் ஆகி வரும். இதில் எடுத்துக்காது, பாஸ்டில் எடுத்துக்காது, ஒன்லி ஹோலுக்கு மட்டும்தான் எடுத்துக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனிங் டூல் பார்த்து இது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அது ஸ்பைரலாக தான் கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். சிங்கிள் பாஸ் வச்சுன்னா எனக்கு கிளியராக தெரியும். இந்த டூல் பார்த்தீங்கன்னா ஸ்பைரலாக இருக்குது. ஒரு லீட் இன் ஒரு லீட் அவுட் தான் இருக்குது. இதே இது சர்க்குலர் போனீங்கன்னா ஆப்ஷன் எல்லாம் சேம் தான். டூல் செலெக்ஷனு, நெக்ஸ்ட் வந்து ஜியோமெட்ரிக் செலெக்ஷனு, அப்புறம் அதில் உள்ள ஆப்ஷன் தான் எல்லாமே. இதுலேயும் அதில் உள்ள ஆப்பில் தான் ஒர்க் ஆகும். இது வந்து இந்த பேஜ் மட்டும்தான் டிஃப்ரெண்ட் ஆகும். மற்றபடி இந்த ஆப்ஷன் எல்லாம் சேம் தான். இதில் என்ன டிஃப்ரெண்ட் ஆகுதுன்னா அந்த மல்டிப்ளே ஸ்டெப்த்தில் போயிட்டு அன்டிக் பண்ணிட்டீங்கன்னா ஒரே ஒரு பாஸ் மட்டும் தான் ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். மல்டிப்ளே டெப்த் வேணும்னா அதை டிக் பண்ணிவிட்டு ஒவ்வொரு பாஸுக்கும் எவ்வளோ டெப்த்துன்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா அதுக்கு ஏற்றாப்புல வரும். யூஸ் ஈவன் ஸ்டெப்டன் வந்து ஏற்கனவே பேசிங் டூல் பாத்தில் எக்ஸ்பிளைன் பண்ணாப்புல தான். அதே சேம் தான். மற்றபடி இது எல்லாமே 4 டூல் பாத்தில் சொன்னாப்புல தான். இல்லை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டூல் பாத்துக்கு லீட் இன் லீட் அவுட் இருக்குது. டூல் பாத்து இது மாதிரி ஸ்பைடலாக வேணுமா இல்லை இது மாதிரி ஸ்டெப் டவுனில் வேணுமான்னு சொல்லி நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அது மட்டும்தான் டிஃபரெண்ட் தவிர மற்ற 2 டூல் பாத்தும் சேம் தான். இது மாதிரி நம்ம டூல் பாத் ஜென்ரேட் பண்ணும்போது ஸ்பைடலாக வேணும்னா 4 டூல் பாத்து செலக்ட் பண்ணிக்கலாம். அல்லது ஸ்டெப் டவுனில் தேவைப்படுச்சுன்னா சர்க்குலர் டூல் பாத்தை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம்.